ஹாய் விவர்ஸ், நான் உங்கள் பவனி ஸ்ரீ. சண்டே ஸ்பெஷல் எறா பிரியாணி என்னோடய ஸ்டைலில் வாங்க ரெடி பண்ணலாம். எறாவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுங்க, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுங்க, புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுங்க, பாஸ்மதி ரைஸை ஊற வச்சிடலாம். வாங்க ரெடி பண்ணலாம். எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு இது எல்லாமே பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கூட தேவையான கல்லுப்பு சேர்த்து நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கின பிறகு நம்ம எறா சேர்த்துக்கலாம். எறா தக்காளியோட கொஞ்ச நேரம் வேகட்டோங்க. பிறகு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாவும் தயிரும் சேர்த்துங்க. அது கொஞ்சம் கிரேவியாக வரட்டோங்க. அப்புறமா நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. அது மூடி விட்டு கொஞ்சம் கொதி வட்டுங்க. கொதி வந்தோடனே பாஸ்மதி ரைஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரைஸ் கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டோங்க. பாதி ரைஸ் குக் ஆன பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தம் போட்டுடலாங்க. தம் போட்டு இருக்கீங்கன்னா சூப்பரான எறா பிரியாணி ரெடிங்க. ரைத்தாவோட வச்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ, பாய்.